ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுதாதனுஷ் யூடியூப் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம கார்டனை பார்க்கலான்னு சொல்லி வந்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட கனகாமர செடியில் ஒரு குருவி கூடு வச்சுருந்துச்சு. அது என்னடா உள்ள முட்டை ஏதாவது இருக்கான்னு எட்டி பார்க்கலான்னு பார்த்தா 3 குஞ்சுங்களே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போ இந்த முட்டையெல்லாம் பொரிச்சதுன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் முடி கூட முளைக்கல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி ஆண் வாயை திறக்குதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குருவியோட பேர் என்னன்னு நான் எங்கள் அம்மா கிட்டே கேட்டிருந்தேன். எங்கள் அம்மா இதோட பேர் தையல் சிட்டுன்னு சொன்னாங்க. இதோட கூடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக பஞ்சு மாதிரி வச்சு தைச்சிருக்கு. மழை பெஞ்சா கூட தண்ணி உள்ளே நனையாத மாதிரி கட்டியிருக்கு பாருங்கள். நல்லா அறிவுள்ள குருவியாக இருக்கும் போல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.